எல்லாத்துக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு another வீடியோ. இன்றைக்கி ஒரு செமையான பிளேஸ்க்கு வந்திருக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா பெனிலி ஷோரூம். நம்ம வவுசி பாக்கிட்ட கோயம்புத்தூரில் நம்ம வவுசி பாக்கிட்ட இந்த ஷோரூம் பிளேஸ் ஆகிருக்கு. ஸோ நிறையா பேருக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்ம ஒரு சூப்பர் பைக் வாங்கணும், அதுவும் பெனிலி மாதிரி ஒரு பயங்கரமான பைக்ஸ் ஒன்று வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். பல பேருக்கு எப்படி வாங்கணும் ஏது வாங்கணும்னு தெரியாது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிளியரான ஒரு விஷயம் புரிஞ்சிடும். இப்படி தான் பைக் வாங்கணுமா, ஓகே நம்ம நார்மல் பைக்ஸ் வாங்குறது வேறு, இவங்ககிட்ட இந்த மாதிரி பெனிலி பைக்ஸ் சூப்பர் பைக்ஸ்லாம் வாங்குறது வேறு. ஸோ இன்றைக்கி இந்த ஷோரூமில் இங்கே இஎம்ஐஸ் அந்த லோன்ஸ் எல்லாம் எப்படி ப்ரொவைட் பண்ணுறாங்க அதையும் உங்களுக்கு டேரெக்டாக அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ மற்ற பைக்ஸ்க்கும் பெனிலி பைக்ஸ்க்கு டிஃப்ரென்ஸ் என்ன, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சூப்பர் பைக்ஸ்னால் என்னென்னு பல பேருக்கு இன்னும் தெரியாது. பட் சூப்பர் பைக்ஸ்னு எனக்குமே தெரியும், பட் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் எனக்கு தெரியாது. ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஷோரூமோட லொக்கேஷன் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி விட்றேன். அதே மாதிரி என்கொயரி நம்பரும் உங்களுக்கு கொடுக்குறேன். வேணும்னா நீங்கள் வந்து என்கொயரி பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். என்கொயரிஸ் பண்ணி என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு, அதாவது கண்ணுக்கு குளிர்ச்சியாக பைக் லவர்ஸ் எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு தெரியல, அவ்வளோ சூப்பரான பைக்ஸ் லைட்டாக நவுந்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ரெட் கலரில் பயங்கரமாக அப்படியே ஒரு காலமாடு மாதிரி நிற்கிது பாருங்கள். சீரியஸாகவே ரொம்ப கம்மி விலையில் பெனிலி பைக்ஸே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன விஷயங்களை இங்கே பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ப்ரோ. ஹாய், எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி ப்ரோ. என் மூலியமாக மக்களுக்கு இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு போகிறது நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். கண்டிப்பாக. உங்கள் நேம் ப்ரோ? என் பேர் அபிலாஷுங்க. ஓகே ப்ரோ. நம்ம அந்த பெனிலி ஷோரூம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு உங்கள் மூலியமாகவே மக்களுக்கு சொல்லிடுங்க ப்ரோ. இது ஆக்சுவலி கோயம்புத்தூரில் இருக்குதுங்க. கோயம்புத்தூர் சிட்டி சென்டர் காந்திபுரத்துலேருந்து 1 கிலோமீட்டர் நேரு ஸ்டேடியம் அப்படின்னு ஜஸ்ட் ரைட் ஆப்போசிட் டு விஓசி ஜூக்கு ஆப்போசிட்டாக ஸ்டேடியத்திலே இருக்குதுங்க கோயம்புத்தூர் பெனிலி ஷோரூம். ஓகே ப்ரோ. இப்போ வந்து நிறையா மக்களுக்கு ஒரு நார்மலான கொஸ்டின் இருக்கும். பொதுவாகவே ஒரு மக்கள் இப்படி போகிறாங்கன்னா பெனிலி அப்படின்னு தான் போவாங்க. ஆனால் உள்ளே வந்து கேட்கணும், விசாரிக்கணும்னு அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், ஹெசிடேஷன் இருக்கும். இந்த பைக்லாம் நம்ம வாங்க முடியுமா அப்படின்னு இருக்கும். ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரொம்ப கம்மி விலையிலேயே பெனிலி கிடைக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். உண்மையாக அது பெனிலியோட பேசிக் மாடல்ஸ் வந்து நம்ம இந்தியன் கஸ்டமர்ஸ்க்கு அஃபோர்டபுளாக இருக்குது. எவ்வளோ ரூபாய் நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது பெனிலி பைக்? 2.6 இருக்குதுங்க. வெறும் 2,60,000 இருக்குது. ஆமாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, இனிமேல் யார் ரெஜிஸ்ட்ரேஷனே ஆக வேண்டாம். வெறும் 2,60,000 உங்களுக்கு பெனிலி பைக்ஸ் தராங்க. ஸோ உண்மையாலுமே நல்ல விஷயம் அது. ஓகே ப்ரோ. இப்போ வந்து எனக்குமே ஒரு கொஸ்டின் இருக்குது ப்ரோ. ஒரு சாமானிய மக்களாக சூப்பர் பைக்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க, எனக்கும் தெரியும். பட் சூப்பர் பைக்ஸ்னால் என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா எங்களுக்கு? ப்ரோ ஷார்ட்டாக சொல்லணுன்னா, சூப்பர் பைக்ஸுங்கிறது வந்து பைக்ஸ்ன்னு எடுத்துக்கினா ஹேண்ட்லிங், பிரேக்கிங், சேஃப்டி, பர்ஃபார்மன்ஸ், இந்த மாதிரி 4 ஆஸ்பெக்டாக பார்த்துடலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. நம்ம ரேட்டுக்காக ஹேண்ட்லிங் காம்ப்ரமைஸ் பண்ணுறது, இல்லை பர்ஃபார்மன்ஸ் காம்ப்ரமைஸ் பண்ணுறது, குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணுறது இல்லாமல் காம்ப்ரமைஸே இல்லாத ஒரு வண்டி, அது வந்து 100% அந்த வண்டியோட கேரக்டரிஸ்டிக் ஃபுல்ஃபில் ஆச்சுன்னா அது சூப்பர் பைக்கை நம்ம கேரக்டர் பண்ணலாம். யூஸ்வலாக 1000 cc அப்படிங்கிறத சூப்பர் பைக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த 1000 cc இந்த எல்லா ஆஸ்பெக்டையும் ஃபுல்ஃபில் பண்ணுறது சூப்பர் பைக்குன்னு கேட்டகரைஸ் பண்ணிடலாங்க. இட்டாலியன் பைக், எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். ஓகே ப்ரோ. இப்போ மற்ற சூப்பர் பைக்ஸ்க்கும் நம்ம பெனிலிக்கு என்ன டிஃப்ரென்ஸ்? இது இங்கே வந்தால் எங்ககிட்ட இது ஸ்பெஷல் அப்படின்னு என்ன மக்களுக்கு சொல்ல முடியும் நீங்கள்? இது 2ஆக கேட்டகரைஸ் பண்ணிடலாங்க. சூப்பர் பைக்ஸ் நிறைய கண்ட்ரீஸில் ஆரிஜின் இருக்குதுங்க. லீட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் பைக்ஸ், இட்டாலியன் பைக்ஸ். இதுதான். நீங்கள் ஜாப்பனீஸ் பார்த்தீங்கன்னா மேஜர் ஆஃப் த பிராண்ட் ஜாப்பனீஸாகவும் இட்டாலியனாகவும் தான் இருக்குதுங்க. ஸோ ஜாப்பனீஸ் ஃபோக்கஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டட். ஸோ பாயிண்ட் என்னென்னா பவர் டு வெயிட் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு வந்து வெயிட் கம்மி பண்ணுறோமோ பவர் ஜாஸ்தி கிடைக்கும். ஸோ அலுமினியம் மோஸ்ட்லி அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. சேஸ் ஆகட்டும், இல்லை அலுமினியம் பாடி கொடுத்து பெர்ஃபார்மன்ஸ் வேணுங்கிறது ஜாப்பனீஸ் இது. வேறஸ் நீங்கள் இட்டாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஸ்தெட்டிக், கம்ஃபர்ட், அந்த மாதிரி ஆஸ்பெக்டில் அவங்க யோசிப்பாங்க. நான் வந்து இந்த ஆஸ்பெக்டில் பார்க்குறது தான் இல்லை. ஸோ பெனிலின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த ஓல்டஸ்ட் மேனுஃபேக்சரிங் மோட்டார் சைக்கிளுங்க. 110 வருஷமா இட்டாலியில் இருக்குது. சின்ஸ் World War I, World War II பார்த்தது. இவங்க வந்து கம்ஃபர்ட், நம்ம ரோட் கண்டிஷனுக்காக டிசைன் பண்ணுறது, நம்ம ட்ராக்காக டிசைன் பண்ணுறோம். ரோட்டில் ஓட்டுற சூப்பர் பைக்கில் கம்ஃபர்ட் அந்த மாதிரி நம்ம சிட்டிக்குள்ளேயும் ஓட்டுறதுக்கான ஒரு பைக் இது. ஆமாம், சொகுசாக ஓட்டக்கூடிய ஒரு பைக். இப்போ நான் வந்து உள்ளே வந்துட்டேன். என்னோட பர்பஸ் என்னன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ நான் சும்மா நான் ஒரு ரோட்டில் ஒரு வண்டியை பார்த்துட்டு நான் வாங்க வந்துட்டேன். ஆனால் என் பர்பஸ் வேறையாக இருக்குது. அந்த பைக்கும் எனக்கு சம்மந்தமே இருக்காது. உங்ககிட்ட வந்தால் நீங்கள் எனக்கு கைட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாங்க. நாங்கள் வந்து சேல்ஸ் கன்சல்டன்ட் தான் சொல்லுவோம், சேல்ஸ் ஆஃபீஸாக சொல்ல மாட்டோம். உங்களுக்கு என்ன தேவைன்னு உங்களை ஃபீல் பண்ண வைப்போம், உங்களே டிசைட் பண்ண வைப்போம். ஓகே ப்ரோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து ஃபுல் கேஷ் கொடுத்தா வண்டி எடுக்கணுமா, இல்லை லோன்ஸ் பண்ணி தருவீங்களா? இல்லைங்க, நம்மளுக்கு வந்து பேங்க் டைப்ஸ் இருக்குங்க, ஃபினான்ஷியல் டைப்ஸ், HDFC, ஆக்சிஸ் பேங்க், IDFC டைப் இருக்குதுங்க. ஸோ நீங்கள் ஃபுல் கேஷ்னாலும் நீங்கள் பேமெண்ட் பண்ணி வண்டி வாங்கிக்கலாம். இல்லைன்னா லோன் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போங்க. ஓகே. இப்போ ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி வெஹிக்கிளுக்கும் ஒரு தனி ஒரு இனிஷியல் அமௌண்ட் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக ரேட்டை பேஸ் பண்ணி. ஆமாங்க. ஸோ ஓகே, இப்போ நீங்கள் எதிர்பார்த்துட்டு செக்மெண்ட்டுக்குள்ள நம்ம போயிடலாம். இங்கே என்னென்ன வெஹிக்கிள்ஸ் மாடல்ஸ் இருக்குது, ஸோ அதோட பர்ஃபார்மன்ஸ் என்ன, அதோட ஒர்க் என்ன, ஸோ எவ்வளோ ரூபாவில் சேல் பண்ணுறாங்க, நீங்கள் எவ்வளோ ரூபா இனிஷியல் அமௌண்ட் கட்டினா அந்த வண்டியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம்,
அப்படின்ற விஷயங்கள் முதற்கொண்டு எப்படி பேப்பர் ஒர்க்ஸ் எல்லாமே ப்ரோ சொல்லுவார். ப்ரோ வீடியோக்குள்ள போயிடலாமா ப்ரோ? கண்டிப்பாக. ஓகே, இப்போ இந்தியன் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 2 செக்மெண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா கஸ்டமர்ஸ் ரைடர்ஸ் எல்லாருமே அதான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. என்னென்னா ஒன்று கிளாசிக்கல் வெஹிக்கிள், இன்னொன்று அட்வென்ச்சர்ஸ் வெஹிக்கிள். ஸோ கிளாசிக்கில் பென்னியில் ஃபாஸ்ட் செல்லிங் வெஹிக்கிள் தாங்க இம்பீரியல் 400 அப்படின்னு ஒரு 400cc ரெட்ரோ க்ரூசர் கான்செப்டில் இருக்கிற ஒரு வண்டிங்க. ரெட்ரோ க்ரூசர் ஒரு கிளாசிக்கல் டிசைன் க்ரூசிங்குள்ளே ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிற ஒரு வெஹிக்கிளுங்க இது. ஸோ இது ஒரு 400cc சிங்கிள் சிலிண்டர் ஏர் கூல்ட் இன்ஜின். சிட்டி யூசேஜுக்கும் நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்கும் உங்களுக்கு, அண்டு ஹைவே க்ரூசிங்க்கும் சூப்பராக இருக்கும். இந்த வண்டியை ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 350 300 அந்த கேட்டகரியில் இந்தியாவில் வந்து ஒரு 4-5 மாடல்ஸ் இருக்குதுங்க கிளாசிக் செக்மெண்ட்டில். இது அதோட காம்படிட்டராக தான் பென்லி லான்ச் பண்ணியிருக்காங்க. பென்லியில் வந்து ரொம்ப அஃபோர்டபுளான வெஹிக்கிள் இது தாங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் 2,55,000 சில்வர் கலர்லேருந்து இருக்குது. 3 கலர் வேரியண்ட்டில் கொடுக்குறோம், ரெட்டு, பிளாக் அண்ட் சில்வர். ஓவரால் பைக் ஃபுல்லாக பிளாக் கலரில் இருக்கும், டேங்க் கலர் மட்டும் உங்களுக்கு மாறுங்க. ஸோ இதோட ஃப்ரண்ட் டயர்லேருந்து பேக் டயர் வரைக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து ஃபஸ்ட் இன் கிளாஸும் பெஸ்ட் இன் கிளாஸுமாக இருக்கும். எக்ஸாம்பிள் நான் ஃபஸ்ட்டு டயர்லேருந்து வரேங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து 19 inches 90 செக்மெண்ட் டயருங்க. டயர் வந்து இந்த செக்மெண்ட்டில் எல்லாமே 17 inch டயர் தான் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம 19 inch கொடுக்குறோம். லுக் ஃபேக்டரில் வண்டி பெருசாக தெரியுங்க. அண்ட் டிஸ்க் பிரேக் 320 mm சிங்கிள் டிஸ்க் கொடுத்துருக்கோம். இந்த செக்மெண்ட்லேயே இது தான் பெரிய டிஸ்க் பிளேட்டுங்க. அண்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே ஏபிஎஸ் கொடுத்துருக்கோம். ஏபிஎஸ் வந்து பாஷோட ஏபிஎஸ் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து இன்ஜினுக்கு வரலாங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் சிலிண்டர் 400cc இன்ஜின். உங்களுக்கு நில் வைப்ரேஷனில் உங்களுக்கு 22 bhp அண்ட் 28 டார்க் கொடுக்குற வண்டிங்க. ஆனால் ஒரு 3-4 வண்டி தான் இந்தியாவில் லாங் ஸ்ட்ரோக் இன்ஜின் கொடுத்துட்ருக்காங்க. லாங் ஸ்ட்ரோக்கோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி கீர் மாற்ற தேவையில்லை. அதனால் பார்த்தீங்கன்னா வண்டி 202 கிலோங்க, நல்ல ஹெவியான வண்டி. ஆனால் ஓட்டும் போது உங்களுக்கு ஹெவியாக இருக்காது. சென்டர் ஆஃப் கிராவிட்டி ரொம்ப லோவாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஹெவினஸ் எப்போ யூஸ் ஆகும்னா உங்களுக்கு பிரேக்கிங்கில் யூஸ் ஆகுங்க. நம்ம ஊரில் தார் இருக்கோ இல்லையோ மண் ஃபுல்லாக இருக்குதுங்க. வண்டி ஹெவியாக இருந்தால் மட்டும்தான் வாபிள் ஆகாமல் வண்டி ஸ்கிட் ஆகாமல் நிற்குங்க. ஸோ வண்டி ஓட்டுறதுக்கு இந்த கம்ஃபர்ட்டுக்கும் இந்த ஹெவினஸ் நல்லா இருக்குதுங்க. வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் சாலிட் வெஹிக்கிள்ஸ், ஃபுல்லாக மெட்டலில் தான் பண்ணியிருக்காங்க. இந்த மட்கார்டு உங்களுக்கு அவ்வளோ ஹெவியாக இருக்கிறதுனால வண்டி தாங்கும். அண்டு கம்பெனி ரெக்கமெண்ட் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 35 km/லிட்டர். உங்களுக்கு சிட்டியில் வந்து நீங்கள் 30 எதிர்பார்க்கலாம் மைலேஜுக்குன்னு ஓட்டும்போது. அண்ட் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 12 liters உங்களுக்கு வந்துடுதுங்க. இந்த உங்களுக்கு வாரண்ட்டியை பற்றி சொல்லணுங்க. இந்த வண்டிக்கு ஸ்டாண்டர்ட் வாரண்ட்டியாக 2 years கொடுத்துருக்கோம். அண்ட் எக்ஸ்டர்னல் வாரண்ட்டி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ மொத்தம் 4 years அன்லிமிட்டட் கிலோமீட்டர் வாரண்ட்டி இருக்குதுங்க. யூஸ்வலாக இவ்வளோ 1000 kilometers வாரண்ட்டி தான் கொடுப்பாங்க. பென்லி மட்டும் தான் அன்லிமிட்டட் கிலோமீட்டர். நீங்கள் எடுத்து எவ்வளோ லட்சம் கிலோமீட்டர் வண்டி ஓட்டினாலும் உங்கள் வண்டி வாரண்ட்டியில் கவர் ஆகும். ஒரே விஷயம், நீங்கள் சர்வீஸ் மட்டும் கரெக்டான இன்டர்வலில் பண்ணணும். இந்த மாடல் பேர் வந்து TRK 251ங்க. பென்லியோட ஒரு 1/4 liter என்ட்ரி லெவல் அட்வென்ச்சரஸ் வெஹிக்கிள். போத் சிட்டி யூசேஜ் அண்ட் டூரிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வண்டியோட ஃப்ரண்ட் டயர்னா 17 inches அலாய் வீல் கொடுத்துருக்கோங்க, டியூப்லெஸ் டயர். அண்டு ஃபோர்க்கு வந்து 41 mm அப்சைட் ஃபோர்க்கு உங்களுக்கு கொடுத்துருக்கோங்க. ஸோ 250cc 41 mmங்கிறது வந்து நம்ம பென்லி மட்டும் தான் கொடுக்குதுங்க. நல்ல கம்ஃபர்ட் லெவலில் சூப்பராக இருக்கும். பிரேக்கிங் பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாகவே உங்களுக்கு நிற்கும். அண்ட் இதுக்கும் சேம் உங்களுக்கு பிரேக்கிங் வந்து நம்ம டூவல் சேனல் ஏபிஎஸ் தான், பாஷோட ஏபிஎஸ் தான் இதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்குறோங்க. இதோட டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 16 liters, 250cc 26 bhp 18 டார்க் உங்களுக்கு வருதுங்க. இந்த வண்டிக்கு உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் 3 years வாரண்ட்டி கொடுத்துரும். அடிஷ்னலாக 2 years எக்ஸ்டர்னல் வாரண்ட்டி கொடுத்துட்றாங்க. ஸோ பென்லியோட பேசிக் லெவலுக்கு நீங்கள் எக்ஸ்டர்னல் வாரண்ட்டியோட சேர்த்து 5 years அன்லிமிட்டட் கிலோமீட்டர் வாரண்ட்டியோட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சர்வீஸ் டென்யூர்னு பார்த்தீங்கன்னா 6 months ஆர் 6000 km which are comes earlier. இதில் பார்த்தீங்கன்னா 3 கலர் வேரியண்ட்டில் வருதுங்க, ஒயிட், பிளாக் அண்ட் கிரே. ரேட் ஸ்டார்ட் ஃப்ரம் ஆன் ரோட் 3,23,000 ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குதுங்க. Benelli TRK 502ங்க. இது இப்போது நிறைய என்கொயரிஸ் 502 தான் வந்துட்டுருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஏர்லியாக சொன்ன மாதிரி இந்தியாவோட மார்க்கெட், ரைடர்ஸ் மார்க்கெட் எல்லாமே வந்து கிளாசிக்கல் ஆர் அட்வென்ச்சரை பார்த்து தான் போயிட்டுருக்குது. இம்பீரியல் எந்தளவுக்கு எனக்கு சேல்ஸ் ஆகுதோ அதே மாதிரி TRKவும் நிறைய பேரால் விரும்பப்பட வண்டிங்க. இதை வந்து 502ங்கிற இன்ஜினுங்க. ஆக்சுவலாக 500cc ட்வின் சிலிண்டர் இன்ஜின். இது பேரலல் ட்வின் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இன்ஜினில் வந்து மொத்தம் 4 மாடல்ஸ் பெனியில் அவைலபிளாக இருக்குது. லியான்சினோ ஸ்க்ராம்பிளர் செக்மெண்ட், 502C அர்பன் க்ரூசர், ஒரு கிளாசிக் க்ரூசர் டைப்பில் வந்து உங்களுக்கு ஒரு 500cc வண்டி வந்துடும். அண்ட் TRKல 2 மாடல் ஆன் ரோட் ஆஃப் ரோட் வெர்ஷன் வந்துடுங்க. இது ஆன் ரோட் வெர்ஷன் TRK 502. ஆஃப் ரோட் வெர்ஷனுங்கிறது TRK 502X அப்படிங்கிறது.
ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா இதுக்கு 17 inches அலாய் வீல் உங்களுக்கு வந்துடுது, அதுக்கு 19 inches ஸ்போக்ஸ் வீல் உங்களுக்கு வந்துடுங்க. ஸோ ஆஃப் ரோடுக்கும் போது அலாய் வீல் யாருமே ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க, ஸ்போக்ஸ் வீல் தான் வேணும். அண்ட் பெரிய டயராக இருக்கும் உங்களுக்குங்க. ஸோ பேலன்சிங் நல்லாயிருக்கும். ஆன் ரோட் டூரிங்கோட ஆஃப் ரோட் டூரிங் எக்ஸ்ட்ரா பேலன்ஸ் தேவைப்படுது. ஸோ 17 inchesலேருந்து 19 inchesக்கு பண்ணியிருக்காங்க. அண்ட் எக்ஸாஸ்ட்டில் சேஞ்சஸ் வருங்க. எக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹை மவுண்டட் எக்ஸாஸ்ட் வந்துடும். நீங்கள் ஒரு 3/4 மீட்டர் தண்ணிக்குள்ளே ஓட்டினா கூட இன்ஜினுக்குள்ளே தண்ணி இறங்கக்கூடாதுங்க. வேறு ஆன் ரோடு வெர்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாஸ்ட்டு வந்து அண்டர் பெல் எக்ஸாஸ்ட் கொடுத்துருக்கோம். ஆஃப் ரோடுக்கு ஹை மவுண்டட் எக்ஸாஸ்ட் உங்களுக்கு வந்துடும். இதுதான் டிஃப்ரென்ஸுங்க. அண்ட் இன்ஜின் எல்லாமே சேம் தாங்க. 500cc வந்து 4 மாடலுக்கும் சேம் இன்ஜின் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது 46 bhp அண்ட் 48 bhp அண்ட் 46 டார்க்குங்க. யூஸ்வலாக ஸ்போர்ட் பைக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு bhp ஜாஸ்தி இருக்கும் டார்க்கு கம்பேர் பண்ணும்போது. க்ரூசர் பைக்குன்னு பார்த்தீங்கன்னா டார்க் ஜாஸ்தி இருக்கும், bhp கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. பட் இதில் வந்து டார்க்கும் bhpயும் சேமாக கொடுத்துருக்காங்க. எந்தளவுக்கு வண்டிக்கு bhp ஜாஸ்தி ஆகுதோ டாப் ஸ்பீடு ஜாஸ்தி ஆகும். எந்த அளவுக்கு டார்க்கு ஜாஸ்தியாக இருக்குதோ டாப் ஸ்பீட் அட்டென்ட் பண்ணுற டைம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுதான் கான்செப்ட்டுங்க. இந்த வண்டியில் ரெண்டுமே ஈக்குவலாக கொடுத்துருக்கறனால ஒரு 100 to 150க்குள்ளே க்ரூசிங் பண்ணுறவங்களுக்கு இது பெஸ்ட்டாக சூட் ஆகுங்க. கம்ஃபர்ட்டில் இது காம்ப்ரமைஸ் எதுவுமே பண்ணலை. ஒன்ஸ் உட்காந்தாங்கன்னா ஆன் ஸ்ட்ரெச் 300 kilometers கண்டினியூஸாக நம்ம கஸ்டமர்ஸ் ஓட்டிகிட்ருக்காங்க. யூஸ்வலாக ஒரு 50 to 60 kilometers ஓட்டினாலே டயர்ட் ஆயிடுவாங்க. வண்டி நிப்பாட்டி ஒரு 5 minutes ரெஸ்ட் எடுக்கணும். நாங்கள் கஸ்டமர்ஸ் ஃபீட்பேக் படி இந்த வண்டி எடுத்தாங்கன்னா 300 kilometers நான் ஸ்டாப்பாக ஓட்டி ரெஸ்ட் எடுக்கணும்னு தேவையே கிடையாதுங்க. கோயம்புத்தூரில் எடுத்தோன்னா சென்னையில் ஸ்டாப் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு வண்டி இதுங்க. அண்ட் இவ்வளோ வண்டியோட ஹெவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 230 kg ஓட்டும்போது சுத்தமாக வெயிட் தெரியாது. ஏன்னா சஸ்பென்ஷனில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. 51 mm ஃபோர்க்கு கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக நீங்கள் ஸ்பெக்கில் கூட கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. 1000cc வண்டிக்கே வந்து 50 mm ஃபோர் கொடுக்க மாட்டாங்க, 43யோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நம்ம 500cc வண்டிக்கே 50 mm ஃபோர் கொடுத்துருக்கோம். கம்ஃபர்ட்டில் அல்ட்ரா இதுங்க. ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா ரீபவுண்ட் எஃபெக்ட் அட்ஜஸ்டபிள், செல்ஃபாக மேனுவலாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் ரியர் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ரீலோட் எஃபெக்ட் பண்ணிக்கலாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. நீங்கள் சிங்கிள்ஸ் போகிறீங்களா டபுள்ஸ் போகிறீங்களாங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி உங்களுக்கு வந்து லோடு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது நீங்களே வந்து மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கூடிய ஆப்ஷன் இதில் இருக்குதுங்க. ஸோ சஸ்பென்ஷன் ஆகட்டும், ரெண்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலேயுமே வந்து கம்ஃபர்ட்டுங்கிறது காம்ப்ரமைஸே கிடையாது. கவாசாக்கி ஆர் BMW எல்லாமே இருக்குதுங்க. எல்லாம் சிசி ஜாஸ்தியாக இருக்கிற வண்டி தான். சைஸ் வைஸ் கம்பேர் பண்ணிங்கன்னா எல்லாமே ஒரே வண்டி தான். இது 1000cc கம்பேர் பண்ணுற வண்டி தான். என்ன ஒரு ஒற்றுமைனா இந்த வண்டி ஆகட்டும் நீங்கள் 1000cc ஆகட்டும் நம்ம ஊரில் 150 kilometer ஓட்ட முடியும். அதுக்கு இது ஒரு அஃபோர்டபுளான சூப்பர் பைக். உங்களுக்கு வேல்யூ ஃபார் மணின்னு ஷார்ட்டாக ஒரே வார்த்தையில் சொல்லிடலாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர் வேரியண்ட்டில் வருதுங்க. ஒயிட், ரெட் அண்ட் கிரே. ரேட் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் 6,30,000 ஆன் ரோடுங்க. அண்ட் வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா 3 years ஸ்டாண்டர்ட் வாரண்ட்டி அண்ட் 2 years எக்ஸ்டெண்டட் வாரண்ட்டியோட 5 years அன்லிமிட் கிலோமீட்டர் வாரண்ட்டி. ஆஸ் யூஷுவல் 6 months ஆர் 6,000 kilometer சர்வீஸ் இன்டர்வல் உங்களுக்கு வந்துடுதுங்க. அண்ட் வெரி அஃபோர்டபுள் சூப்பர் பைக்கு சொல்லாங்க. மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 kilometer கிடைக்கிதுங்க மைலேஜ். ஸோ டேங்க் கெப்பாசிட்டி 20 liters. ஒன்ஸ் நீங்கள் டேங்க் கெப்பாசிட்டி ஃபில் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக ஒரு 500 kilometer ஸ்டாப் பண்ணாமல் வண்டி நீங்கள் ஓட்டிகிட்டே போயிடலாங்க. இப்போ வந்து இந்த வண்டி நான் வாங்குறேன்னா எனக்கு வாரண்டிஸ் நீங்கள் எப்படி கவர் பண்ணுவீங்க? அதாங்க சார், கம்பெனி சொல்கிற சர்வீஸ் நார்ம்ஸ் தாங்க. நீங்கள் 6,000 kilometer 6 months எது ஃபஸ்ட்டு வர நீங்கள் சர்வீஸ் பண்ணிட்டீங்கன்னா வண்டி வந்து வாரண்ட்டி பென்லி ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறோம். நீங்கள் இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 47 outlets இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக சூப்பர் பைக்கிங் போது சென்னை, கோயம்புத்தூர்லாம் சர்வீஸ் சென்டர், ஷோரூம் அண்ட் சர்வீஸ் சென்டர் இருக்கும். பென்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு 5 இடத்துல சர்வீஸ் சென்டர் இருக்குதுங்க. அண்ட் அவுட்லெட் ஷோரூம் அண்ட் சர்வீஸ் சென்டர் இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு 200 kilometer 250 kilometer ஒரு ஷோரூம் இருக்குது. ஆமாம், ஸோ பிரச்சனை இல்லை. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம டீலர்ஷிப் வந்து ஏஆர்சி குரூப் ஆஃப் கம்பெனிஸ். நாங்கள் இந்த ஆட்டோமொபைல் ஃபீல்டே ரொம்ப வருஷமாக இருக்கிறோங்க. அண்ட் சேலத்துலேருந்து தர்மபுரியிலேருந்து நாகர்கோவில் வரைக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே பென்லிக்கு நாங்கள் சர்வீஸ் மார்க்கெட்டிங் டெவலப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஏஆர்சி சர்வீஸுக்கும் போது அந்த இன்ஃப்ளூயன்ஸ் எங்களுக்கு இருக்குது. சர்வீஸ் நெட்வொர்க் தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோங்க. சர்வீஸ்க்கு நம்ம பயப்பட வேண்டாம். நார்மல் ஒரு பைக் நான் வாங்குற சர்வீஸ் என்ன கிடைக்குமோ அது பென்லிக்கும் கிடைக்குதுங்க. கண்டிப்பாக நாங்கள் ஸ்பேர்ஸ் எல்லாம் நாங்களே வந்து இனஃபான தேவையான ஸ்பேர்ஸில் நாங்கள் ஸ்டாக் வச்சுக்கிறோங்க. அண்ட் கஸ்டமருக்கு வந்து ஹேசல் ஃப்ரீயாக வண்டி ஓட்டணுங்க, யூஸ் பண்ணணும். அதுக்கு நாங்கள் கேரண்டிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வெஹிக்கிள் வாங்கிட்டேன் ப்ரோ. இப்போ எக்ஸாம்பிள் இந்த வெஹிக்கிளுக்கு எத்தனை இயர்ஸ் வாரண்டி? இதுக்கு ஸ்டாண்டர்டாக வந்து 3 years வாரண்டி. இப்போ 3 years வாரண்டியில் எப்படி இப்போ இந்த கிலோமீட்டர் தான் நான் எங்களுக்கு கவர் ஆகும், மற்ற கிலோமீட்டர்ஸ் வந்து சர்வீஸ் கவர் வாரண்டி கவர் ஆகாத மாதிரி தான் இருக்கும் அவங்ககிட்ட? இல்லைங்க, இது அன்லிமிட்டட் கிலோமீட்டருங்க. அன்லிமிட்டட் மீன்ஸ் எப்படி? நீங்கள் எவ்வளோ லட்சம் ஓட்டினாலும்
அந்த இவ்வளோ வருஷம் 3 வருஷம்னா நீங்கள் அவ்வளோ லட்சங்கள் யாரும் ஓட்டுறது இல்லைங்க. பட் ஓட்டினாலும் நாங்கள் வாரண்ட்டி தரோன்னு சொல்கிறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா இப்போ இந்த 3 வருஷத்துக்குள்ளே நான் எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டினாலும் ஆனால் வாரண்ட்டி ஸ்டில் கவரில் வாரண்ட்டியில் தான் இருக்குங்க. சூப்பர், இது பெரிய விஷயம் ப்ரோ இந்த வண்டி கொடுக்குறது. கண்டிப்பாக. ஸோ இப்போ இதுக்கு 3 இயர்ஸ் அப்படின்னா இப்போ 3 இயர்ஸ் மட்டும் தானே இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாமா? நீங்கள் 2 இயர்ஸ் அடிஷனல் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஆமாம், சூப்பர் ப்ரோ. உண்மையாலுமே இது ஒரு பெரிய விஷயம் ப்ரோ. ஏன்னா இப்போ வந்து இப்போ நான் நார்மல் வெஹிக்கிள் வாங்குறேன்னா இவ்வளோ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் தான் அந்த உள்ள இருக்கிற பார்ட்ஸுக்கெல்லாம் வாரண்ட்டி இருக்குன்றாங்க. ஆனால் நீங்கள் வந்து எவ்வளோ ஓட்டினாலும் 3 இயர்ஸ்க்குள்ளே எப்போ வந்தாலும் வாரண்ட்டி இருக்கீங்க. அது ஒரு பெரிய விஷயம். கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயமா எனக்கு தெரியுது பெனிலியில். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஷாப் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச். எல்லாரும் ஷாப் விசிட் பண்ணி பாருங்கள். ப்ரோ இங்கே தான் இருப்பார், கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அபிலாஷ் ப்ரோ, பேர் வந்து அபிலாஷ். ஸோ உங்களுக்கு வேணுங்கிற டவுட்டை என்கொயரி இருந்தால் கேட்டுக்கலாம். ப்ரோவோட நம்பர் அண்ட் ஷாப்போட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ப்ரோ, தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ.